வணக்கம், வெல்கம் டு மானஸ் கிச்சன். இன்றைக்கி மானஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான இம்யூனிட்டி பூஸ்டர் ரசம் பார்க்க போகிறோம். இந்த இம்யூனிட்டி பூஸ்டர் ரசம் ஸ்பெஷலி பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம துவரம்பருப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரைஸ் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கோம். இன்னும் பார்க்க போனீங்கன்னா இதில் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்திங்கன்னா நம்ம ரைஸ் வாட்டர் அண்டு துவரம்பருப்பு மற்ற ரசத்துக்கு தேவையான அதர் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கிறதால இந்த ஒரு வின்டர் கிளைமேட்டில் ஒரு சளி தொல்லையோ இரும்பலோ ஃபீவரோ இது எல்லாத்தையும் வந்து போக்கக்கூடியதாக இந்த ரசம் வந்து இருக்குது. இந்த மாதிரி ஒரு ரசத்தை வந்து வாரத்தில் நீங்கள் வந்து ஒரு 3 தடவை, அதாவது ஒரு 3 முறை ஒரு ரசத்தை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வின்டர் கிளைமேட்டில் வரக்கூடிய அந்த சளி பிரச்சனை, காஃப் பிரச்சனை இதெல்லாம் வராது. அது மட்டும் இல்லாமல் இது சூப்பு மாதிரி நம்ம பவுலில் போட்டு அப்படியேவும் குடிக்கலாம். இந்த ரசம் பார்த்திங்கன்னா இது எல்லா வகையான பீப்புளுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நம்ம சிறு குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுமே நம்ம வந்து இந்த ரசத்தை பயன்படுத்தலாம். ஸோ எல்லாருக்குமே உகந்ததாக இருக்கக்கூடிய இந்த சூப்பரான ஒரு ரசம் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளான ஆஸ் யூஷுவல் இன்க்ரீடியன்ட்ஸ் தான். முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா பெப்பர், மிளகு எடுத்திருக்கோம். எல்லாமே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம். அடுத்து துவரம்பருப்பு. ஸோ இதை எல்லாமே நம்ம தனித்தனியாக கலர் மாறாமல் வறுத்து எடுக்கணும். அடுத்து ஜீரகம் போட்டிருக்கோம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இல்லை நீங்கள் தனித்தனியாக வறுக்கலை, நான் மொத்தமாக வறுத்துக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் வறுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா முக்கியமானது மல்லி போட்டிருக்கோம். மல்லி வந்து நம்ம அந்த பித்தத்தை வந்து போக்கக்கூடியதாக இருக்கும், நல்ல ஒரு டைஜஷனை தூண்டக்கூடியதாக இருக்கும். சீரகம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து உடம்புக்கு தேவையான அந்த ஒரு பீஸ்ஃபுல்லாக, அதாவது சீரகம் உடம்பை வந்து சீராக வச்சுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து உடம்பை நல்லா ஒரு கூலிங்காக வச்சுக்கும். அட் த சேம் டைம் நல்ல ஃபைபர் கண்டென்ட் அதிகம். இதை வந்து பார்த்திங்கன்னா இது மட்டும் தான் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அப்படி இல்லாட்டி 1/4 டீஸ்பூன் போட்டால் போதும். அடுத்து காரத்துக்கு தேவையான ஒரு 7லேருந்து 8 கவுண்ட் ரெட் சில்லியும் நம்ம எடுத்தாச்சு. இதில் பெருங்காயம் பார்த்திங்கன்னா பவுடர் பெருங்காயம் போடலை. இந்த இடத்துல வந்து நம்ம கட்டி பெருங்காயம் போட்டிருக்கோம். அதை வந்து நல்லா நெருப்பில் சுட்டு சின்னதாக உடச்சி சேர்த்துருக்கோம் பாருங்கள். ஸோ நீங்கள் யூஸ்வலி எப்போவுமே வந்து ரசத்துக்கு மட்டும் இல்லை, எதுலெல்லாம் பெருங்காயம் சேர்க்குறீங்களோ அதுக்கு இந்த மாதிரி கட்டி பெருங்காயத்தை வாங்கி நல்லா சுட்டு, அதாவது நார்மலாக ஒரு அடுப்பில் சுட்டு இந்த மாதிரி இதை வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஸோ இது எல்லாமே நம்ம ஆயில் இல்லாமல் நல்ல ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா இது ஒரு லைட் ப்ரௌன் கலராகவும் நீங்கள் வறுத்துக்கலாம், இல்லை கலர் மாறாமல் வறுத்தெடுத்தாலும் ஓகே தான். ஸோ இந்த மாதிரி ஒரு ரசம் பவுடரை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நம்ம சாப்பிடும்போது அதனுடைய பெனிஃபிட்ஸ் வந்து அப்படியே நமக்கு கிடைக்கிது. ஸோ கடையில் பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் ரசம் பவுடர் ரெடியாக தான் அரைச்சி வச்சுருக்காங்க. ஸோ எப்போ அரைச்சி வச்சுருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம இந்த மாதிரி இது சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய, நம்ம அடுப்பாங்கரையில் இருக்கக்கூடிய எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்து தான் நம்ம இந்த மாதிரி ஒரு ரச பவுடர் செய்கிறோம். இது கூட முக்கியமானது கறி லீவ்ஸ் ஃபைனலாக சேர்க்குறோம். கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு கறி லீஃபை நல்லா வாஷ் பண்ணி தொடச்சிட்டு அதையும் சேர்த்து வறுத்து எடுக்கிறோம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பேனில் இந்த கறி லீவ்ஸை சேர்த்தாச்சு. ஸோ இப்போ இது நல்லா கூல் ஆகட்டும், அதை அரைச்சி எடுத்துப்போம் மிக்ஸி ஜாரில். அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்பெஷல்னு சொல்லியிருக்கோம் ரசத்துக்கு ரைஸ் வாட்டர், அதாவது அரிசி வந்து நம்ம சாதத்துக்கு வடிக்கக்கூடிய அந்த ரைஸில் ஒரு 2 வாட்டி வாஷ் பண்ணி நம்ம அதை வந்து வேஸ்ட் பண்ணிவிட்டு 3rd டைம் வந்து தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறோம் பார்த்திங்களா, அந்த ரைஸ் வாட்டரை எடுத்துக்கிறோம். ஒரு 1/2 சைஸ் லெமன் சைஸ் புளியை கரைச்சி அதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ரசத்துக்கு. அந்த புளி தண்ணியோட இந்த ரைஸ் வாட்டரும் சேர்க்குறோம். அடுத்து ரசத்துக்கு தேவையான தக்காளி, நல்லா ஒரு பெரிய தக்காளி, பழுத்த தக்காளியை எடுத்து இந்த புளி தண்ணி ரைஸ் வாட்டர் சேர்த்துக்கக்கூடிய பவுலில் நல்லா கரைச்சி விடுறோம். கையாலே கரைச்சி விடுறோம். நம்ம கைக்கு ஒரு பவர் இருக்குது. நல்லா அந்த தக்காளியை மசிச்சு விடும்போது ஸோ இன்னும் அந்த ரசனுடைய டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ கையால் நம்ம கரைச்சி விடும்போது ரசம் வந்து சீக்கிரம் கெட்டு போகும், அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ இது நம்ம வந்து இந்த ரசம் பார்த்திங்கன்னா வித்தின் ஒரு 1 டேயில் நம்ம காலி பண்ண போகிறோம்.
ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு 5-6 பேர் சாப்பிட்றாங்கன்னா அன்றைக்கி வச்சுட்டு அன்றைக்கே நம்ம காலி பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து தேவையானது பார்த்திங்கன்னா, முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா, பூண்டும் இஞ்சியும் எடுத்திருக்கோம். பூண்டு பற்கள் ஒரு 5-6 எடுத்திருக்கோம். ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கோம். இஞ்சி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டைஜஷனுக்கு, சளியை போக்கக்கூடியது. பூண்டு அதே மாதிரி எல்லாத்துக்குமே உதவக்கூடியது. அடுத்து கொரியண்டர் லீவ்ஸ், அதாவது கொத்தமல்லி தழைகளையும் எடுத்திருக்கோம். அதையும் நம்ம நசுக்கி போடுறோம். நசுக்கி அந்த புளி தண்ணியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். ஸோ இப்போ இதை இடித்து வச்ச இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, புளி தண்ணி, ரைஸ் வாட்டர், அதோட தக்காளி கரைச்சி வச்ச அந்த ரசம் மிக்ஸோட நல்லா கையாலே மசிச்சு விடுறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கையால் எல்லாத்தையுமே நல்லா மசிச்சு விட்டு ரசம் வச்சு பாருங்கள் நல்லா. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். இப்போவே ஒரு ரசம் பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ தேவையான அளவு நம்ம உப்பையும் சேர்த்தாச்சு. இந்த இடத்துல நீங்கள் ஹிமாலயன் சால்ட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம நார்மல் உப்பு சேர்த்துருக்கோம். அதே மாதிரி மஞ்சத்தூள் சேர்க்க வேண்டியது சேர்த்தாச்சு. ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். ஸோ இதையுமே நல்லா கையால் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ இப்போ பார்த்திங்கனாலே ரசம் ரெடியாக இருக்க மாதிரி இருக்குது. அடுத்தது தாளிக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் கொஞ்சம் கடுகு, காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் கறி லீவ்ஸ் எடுத்துருக்கோம். நல்லெண்ணெய் போட்டுக்கிறோம். நல்லெண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு பேனை நல்லா காய வச்சுட்டு இப்போ கடுகு உளுத்தம் பருப்பை சேர்த்தாச்சு. அது நல்லா பொரிஞ்ச உடனே காஞ்ச மிளகாவையும் நம்ம கிள்ளி போட்டுட்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டோம். இப்போ ரசம் மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நம்ம இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ நல்ல ஒரு கமகமன்னு வாசம் நல்லா வரும். ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கோம். இருந்தாலும் இந்த ஆயிலில், அதாவது நல்லா வறுத்து எடுக்கும்போது இன்னும் ரச பவுடர் கூடுதல் மணமாக இருக்கும். ஸோ இப்போது நம்ம தண்ணியில் கரைச்சி வச்சுருக்க அந்த இன்க்ரீடியன்ட்ஸ், அந்த ரசம் மிக்ஸ் எடுத்து இந்த பேனில் ஊற்றிடலாம். ஸோ ரசம் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரச பவுடர் மேலே போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு பவுல் ஃபுல்லாகவே நம்ம ரசம் வைக்கிறோம். இந்த ரசத்தை பார்த்திங்கன்னா சூப்பு மாதிரியே அப்படியே ஒரு பவுலில் இந்த வின்டர் கிளைமேட்டுக்கு ஊற்றி கொடுத்திங்கன்னா பசங்களுமே நல்லா சுட சுட குடிச்சிருவாங்க. நல்லா பசி எடுக்கும், சளி தொல்லை இருக்காது, இருமல் தொல்லையும் இருக்காது. ஸோ பாருங்கள், ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும். ஸோ இப்போ சால்ட்டை டேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தீரி லைட்டாக பபிள்ஸ் வருது பாருங்கள். ரசம் எப்போவுமே கொதிக்கக்கூடாது. அந்த பபிள்ஸ் வர ஸ்டேஜில் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு லெமனை சேர்க்குறோம். இது லெமன் சேர்க்குறோம் இந்த ரசத்தில். லெமன் சூடாக கொதிக்கும் போது ஊற்றுனீங்கன்னா அது அப்படியே எவாப்ரேட் ஆகிடும். அதனால் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்புலேருந்து எடுத்து தனியாக நம்ம மேடை மேலே வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம லெமன் ஜூஸை ஊற்றுறோம். ஊற்றிட்டு கொஞ்சமாக கொரியண்டர் லீவ்ஸ் சேர்த்து ஜஸ்ட் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். நல்லா ஒரு 10 நிமிஷம் அந்த அப்படியே ரசம் அப்படியே அந்த மூடி போட்டு அதில் ரெடி ஆகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் சாப்பிடும்போது எடுத்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம் சுட சுட. ஸோ ஆல்மோஸ்ட் டேஸ்ட் எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்குது. இப்போ முன்ன சொன்ன மாதிரி மூடி போட்டுட்டோம். மூடி போட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் கழித்து ரசத்தை சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் சூப்பாகவும் குடிக்கலாம், இல்லை ரைஸில் போட்டும் சாப்பிட்லாம். நல்லா சாதம் குழன்னு வடித்து எடுத்துகிட்டு இந்த வின்டர் கிளைமேட்டுக்கு இந்த ரசத்தை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா உடம்பு சரியாதவங்க, ஜுரம் உள்ளவங்க கூட நீங்கள் இந்த ரசத்தை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கஞ்சி மாதிரி ஒரு டம்ளரில் கொடுத்தீங்கன்னா நல்லா லிக்யூடாக நல்லா குடிச்சிட்டு நல்லா அந்த தண்ணி தலையில் இருக்க தண்ணி, உடம்புல இருக்க அந்த
தேவையில்லாத தண்ணியெல்லாம் நமக்கு ஸ்வெட்டிங்லே வந்துடும். கலகலன்னு உடம்பு வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ நான் வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி ஒரு சூப்பரான இம்யூனிட்டி ரசம் வச்சு ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.